தபு 1/2 தா உனக்கு பூ எனக்கு. படம் இறைவி, ஆனா இறைவன்களை பற்றியது. அப்படிதான் எப்போதுமே இருக்கும். ஒருத்தரை வந்து கொல்லணும்னு போறான், அந்த ப்ராசஸ்ல அவர் ஃபேனாவே மாறிடுறான். என்னது? அது கமல் படம் வந்துருச்சு. சும்மா இதெல்லாம் வந்து, அதாவது படத்தோட ஒன்லைனே அதான் பாருங்க. ஐரணினா அப்படி நினைச்சு அப்படி மாறணும், அப்படி இருக்கணும். அப்போ சொல்லுங்க, அண்டர்லைங் கான்டெக்ஸ்ட்ல நம்மளே சர்ப்ரைஸ் பண்ற ஒரு விஷயமா இருக்கும். லவ் ஃபெயிலியர் ஆயிரும் ஹீரோக்கு, சாகணும்னு நினைப்பான், ஆனால் தப்பிச்சிருவான். கமல் படம். ஆனால் லவ் சக்ஸஸ் ஆயிரும், ஜாலியாக இருக்கலாம் நினைப்பான், செத்துருவான். ஐரன் என் தலைவன் கமல். புன்னகை மன்னன். புன்னகை மன்னன். ஆனால் படத்தில் புன்னகையே இருக்காது. வாழ்க்கை முழுக்க சோகமும் வலிகளும் நிறைந்த ஒரு வாழ்க்கை. கொஞ்சமாக சிரிக்கலாம் நினைப்பான், செத்துருவான். படம் பேர் ராம், ஆனால் படத்தை டைரக்ட் பண்ணது அமீர். எனக்கு அந்த ஃபீல் எனக்கு கரெக்ட். இது வந்து நான் ஃபீல் பண்ணேன். படம் அப்போதைக்கு தான் ராமும் ஃபேமஸ் ஆகிட்டு இருந்தார். சேம் திங் அந்த டயத்தில் அமீர் படம் வந்து படம் பேர் ராமுன்றப்ப நான் இது ராம் படம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அவரும் அதே மாதிரி தான் எடுப்பார் அந்த டயத்தில். நல்லாதான் இருக்கு. நிறைய பேர் ராம்ங்கிற படம் வந்து ராம் தான் டைரக்ட் பண்ணிப்பாரு அப்படின்னு யோசிச்சு. படம் பேர் சைக்கோ, ஆனால் அவன் குழந்தைன்னு படத்தை முடிக்கிறாங்க. சைக்கோ படித்து முடிச்சுட்டு ஊருக்கு வர்றான். ஊரை வந்து கொஞ்சம் நல்லா மாற்றலாம்னு நினைக்கிறான். ஆனால் மத்தவங்க கண்ணு காசாங்கூட்டிலே சேர்ந்து கொலகாரனா மாறுறான். படம் பேர் அமரன், ஹீரோ செத்துருவான். படம் பேர் அமரன், ஆனா கார்த்தி இருக்க மாட்டாப்புல. அதே சிரிப்பை ரீகால் பண்ணி படத்துல ஹீரோ வந்து ஃபர்ஸ்ட் இவர் சொன்னது வந்து படம் பேர் அமரன். படம் பேர் அமரன், ஆனா அதுல கார்த்தி இருக்க மாட்டாரு. ஓகே, செத்து போச்சு காமெடி விடுங்க. இல்ல சத்தெல்லாம் போகல, நான் சொல்றேன். புரியுதா இல்லையா? பழைய படம் அமரன் இருக்கா அப்படி ஒரு படம்? அது எனக்கு தெரியாது. செத்து போச்சுன்னு உனக்கு ஜோக்கே புரியல. அதுல கார்த்தி ஹீரோ. ஸோ இதுல அதில் தனியாக தான் போய் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு ஆளு. ஓகே, ஆனால் கடைசி அப்பா பிஸ்னஸ் தான் எடுத்து நடத்துவார். வாரிசு. என்ன படம்? வாரிசு. அதெல்லாம் நினைவுல வச்சு ரீகால் பண்ணி